ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டவ் ஹேர் கண்டிஷ்னரோட ரிவ்யூ. இந்த வீடியோவில் நம்ம பேக்கிங், ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ், இன்ஸ்ட்ரக்ஷன், ஹவு டு யூஸ் அண்ட் ஹவ் ஐ யூஸ்ட் அண்ட் ரிசல்ட் ஆஃப் த ப்ராடக்ட் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ப்ராடக்டோட பேக்கிங் பார்க்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட்கான செப்பரேட் பேக்கிங் பாக்ஸ் எதுவுமே கிடையாது. இது வந்து உங்களுக்கு பாட்டிலில் இந்த மாதிரி தான் ரிசீவ் ஆகும். அண்ட் வந்து இது எங்கே கிடைக்கும்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், மெடிக்கல், ஆன்லைன் அந்த மாதிரி எங்கே வேணாலும் கிடைக்கும். ஸோ இது வந்து எனக்கு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் தான் நான் இது வாங்கினேன். இது வந்து ஈஸிலி அவைலபிள் ப்ராடக்ட் தான், உங்களுக்கு எங்கே வேணாலும் கிடைக்கும். நார்மலாக உங்களுக்கு மெடிக்கல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இது வந்து ரொம்ப தேடி அலைஞ்சு நம்ம வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நம்ம இப்போ ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் டோட்டலாக 8 வெரைட்டிஸ் இருக்குது. அந்த 8 வெரைட்டியில் 2 வெரைட்டி இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்துக்கிட்டு அந்த 6 ஓல்டு வெரைட்டி ப்ளஸ் 2 நியூ வெரைட்டியோடு இருக்குது. ஸோ அந்த 6 என்னென்ன வெரைட்டின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா ட்ரைனஸ் கேர், இன்டென்ஸ் ரிப்பேர், ஆக்சிஜன் மாய்ஸ்சரைசர், ஹேர் ஃபால் ரெஸ்கியூ, ட்ராண்ட்ரஃப் கேர் அண்ட் டெய்லி ஷைன் அப்படிங்கிற 6 வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நியூவாக என்ன லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா டவ் ரீஜெனரேஷன் ரிப்பேர் அப்படிங்கிற ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரிஜுவினேட்டட் வால்யூம் அப்படிங்கிற ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக 8 வெரைட்டிஸ் ஆஃப் டவ் கண்டிஷ்னர் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டில் இருக்க 8 வெரைட்டிஸோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் டவ் அஃபீஷியல் வெப்சைட்டில் இருந்து நான் உங்களுக்கு எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வெப்சைட்டில் ஒவ்வொரு வெரைட்டிக்கும் அபவுட் த ப்ராடக்ட், இன்க்ரீடியன்ஸ், ஹவு டு யூஸ் அண்ட் எவ்வளோ ருப்பீஸ்க்கு, எவ்வளோ குவான்டிட்டி, எவ்வளோ ருப்பீஸ் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே எடுத்து உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஈச் வெரைட்டிஸ்க்கும் 8 வெரைட்டிஸ்க்கும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இதில் காமனான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா என்ன வெரைட்டி ஆஃப் பாட்டில் எடுத்துட்டாலும் அது வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம், அந்த ப்ராடக்ட் எவ்வளோ ருப்பீஸ், அதோட கஸ்டமர் கேர் நம்பர், இன்க்ரீடியன்ஸ், அந்த மாதிரி பாட்டிலில் நமக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் வெப்சைட்டில் இன்னும் தெளிவாக சொல்லியிருப்பாங்க என்னென்னு சொல்லிட்டு இன்னும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் வெப்சைட்டோட இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்துக்கிட்டு ஜஸ்ட் ப்ரைஸ், அது கூட நான் இமேஜில் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். பட் ப்ரைஸ் மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதோட காமனான ப்ரைஸ்ன்னு என்னென்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா 180 ml வந்து 176 ருப்பீஸ் வரும். ஸோ இதை நீங்கள் வந்து 180 ml அளவுக்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஒரு 180 ருப்பீஸ், 176 ருப்பீஸ் எக்ஸாக்ட் ப்ரைஸ் 180 ருப்பீஸ் ஆகும்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் எவ்வளோ ml பாட்டில் இருக்குது, ஆல்மோஸ்ட் எல்லா வெரைட்டிலையும் 3 சைஸ் ஆஃப் குவான்டிட்டி பாட்டில் இருக்குது. அது என்னென்ன ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இமேஜில் நான் ஆல்ரெடி வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், செக் பண்ணுங்கள். அண்ட் ஹவு டு யூஸ் அப்படிங்கிற டாபிக்குள்ளே வந்துடலாம். ஸோ ஆல்ரெடி பேக்கிங் பற்றி பேசியாச்சு, அதோட இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு தெளிவாக வீடியோவில் கொடுத்தாச்சு. அண்ட் இது வந்து ஹவு டு யூஸ் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் பாட்டிலில் கொடுக்கல, பட் வந்து நமக்கு சைட்டில் போய் எடுத்திருந்தோம். ஹவு டு யூஸ் அப்படிங்கிறது வந்து நார்மலாக எல்லா கண்டிஷ்னரும் யூஸ் பண்ணுற மாதிரி தான். ஹேர் வாஷ்க்கு அப்புறமா நம்ம வந்து கண்டிஷ்னர் அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட இன்ஃபர்மேஷன் இவ்வளோ தான். அதாவது ஹேர் வாஷ்க்கு அப்புறம் யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து நமக்கு வந்து ஹேரில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கண்டிஷ்னர் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் அவங்களோட வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அபவுட் த ப்ராடக்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னாவே இந்த ப்ராடக்ட் எதுக்காக நமக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை நமக்கு தெளிவாக சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்டை இப்போ நான் எப்படி யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து நான் ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 மந்த்தாக அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு எல்லா வெரைட்டியும் வந்துக்கிட்டு அவ்வளோ அவைலபிள் கிடையாது. அது போக எல்லா வெரைட்டியும் நான் எடுத்து யூஸ் பண்ணணும்னு சொல்லி எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரல. வை பிகாஸ் ஒரு 2-3 வெரைட்டி யூஸ் பண்ணும்போதே இவ்வளோ தான் ரிசல்ட் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிடுச்சு. ஸோ நான் பெருசாக எல்லா வெரைட்டியும் நான் ட்ரை பண்ணல. அது மட்டும் இல்லாமல் நம்ம லோக்கலில் போய் நம்ம மெடிக்கலில் கேட்கும்போது ஒரு டைம் ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க, நெக்ஸ்ட் டைம் பார்த்தா வேறு வெரைட்டி தான் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களும் பெருசாக இந்த வெரைட்டி தான் அப்படின்னு சொல்லி பர்டிகுலராக வாங்கி வைக்கிறது கிடையாது. எது வருதோ அதை ஸ்டாக் வச்சுக்கிறாங்க. ஸோ பெட்டர் இது நம்ம ஆன்லைனில் வாங்கினோம் அப்படின்னா தான் நமக்கு வேணுங்கிற வெரைட்டியை நம்மளே செலக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும். ஸோ அதை நான் எப்படி யூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சேம் அவங்க இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருக்க மாதிரியே தான் நான் வந்து இதை யூஸ் பண்ணேன். ஆஃப்டர் த பாத் நான் கண்டிஷ்னர் அப்ளை பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் ஒரு 2-3 மினிட்ஸ் விட்டுக்கிட்டு நான் வாஷ் பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆல்ரெடி என்னோட ஹேர் டைப் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து ட்ரை ஹேரு. நார்மலாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷாம்பு வச்சு வாஷ் பண்ண பிறகு நல்லா புசுன்னு இருக்க மாதிரி ஹேரு. ஸோ நான் வந்து ஃப்ரீ ஹேர் விடுறதுக்காக கண்டிஷ்னர் போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சி இதை ட்ரை பண்ணது தான். அது மட்டும் இல்லாமல் ரிவ்யூக்காகவும் நான் அதை ட்ரை பண்ணேன். ஸோ இதில் எனக்கு வந்து 3 வெரைட்டிஸ் கிடச்சி. ட்ரைனஸ் கேர் அப்படிங்கிற வெரைட்டி கிடச்சி, இன்டென்ஸ் ரிப்பேர் கிடச்சி, அதுக்கப்புறம் ஹேர் ஃபால் ரெஸ்கியூ அப்படிங்கிற வெரைட்டிஸ் கிடச்சி. இந்த 3 வெரைட்டிஸையும் அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி நான் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணேன். ஸோ என்னோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது அப்ளை பண்ணி இது முடிச்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா முடி வந்து ரொம்ப சாஃப்டனாக இருக்கும். அதாவது நமக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஹெவி ஹேர், வால்யூம்டு ஹேராக இருக்குது அப்படின்னா அதோட வெயிட்டே தெரியாது, அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நான் நார்மலாகவே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டான ஹேரை தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அதாவது
நம்ம கண்டிஷ்னர் அப்ளை பண்ணால் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். பட் அது அந்த மாதிரி கிடையாது. நல்லா முடியை சாஃப்டன் பண்ணுமே தவிர ஸ்ட்ரைட் பண்ணாது. அதாவது எந்த கண்டிஷ்னருமே பெருசாக ஸ்ட்ரைட் பண்ணாது. பட் இது வந்து நம்ம முடி வந்து எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கும். பட் சாஃப்டாக இருக்கும், அவ்வளோதான். அண்ட் வந்து இவங்க மென்ஷன் பண்ணியிருக்க வெரைட்டி வந்து ஹேர் ஃபால் ரெஸ்க்யூ, ட்ரைனஸ் கேர் அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. பட் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. 8 வெரைட்டியுமே எனக்கு தெரிஞ்சு காமனான ரிசல்ட் தான். முடியே நல்லா சாஃப்டன் பண்ணும், மற்றபடி எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது யாருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வால்யூம்டு ஹேராக இருக்காங்க இல்லையா, ட்ரை ஹேர் வால்யூம் நிறையா இருக்க ஹேருக்கு வந்து இது கண்டிப்பாக ஒரு நல்ல கண்டிஷ்னர்னு சொல்லலாம். பட் வால்யூம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் சொட்டையாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதாவது நான் எப்படி மீன் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஃப்ரீ ஹேர் விடுறீங்க அப்படின்னா நிறைய கேப் தெரிகிற மாதிரி இருக்கும், உங்களோட முடி ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இது முடியை ரொம்ப சாஃப்டன் பண்ணிக்கிற மாதிரி ஒரு கண்டிஷ்னர். இது சாஃப்ட்னஸ் வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங்கெல்லாம் கிடையாது. மேக்ஸிமம் 1 டே உங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நார்மல் ஹேர் டைப்புக்கே ரிட்டர்ன் ஆகிடும். ஸோ அந்த சாஃப்ட்னஸும் வந்துக்கிட்டு அந்த கண்டிஷனர் அப்ளை பண்ணி 1 டே தான் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட நார்மல் ஹேர் டைப் என்னவோ அதே மாதிரி உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். ஸோ இது வந்து மெயினாக என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய வால்யூம்டு ஹேர், கேர்லி ஹேர் அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப அழகாக தெரியும் பார்க்கறக்கு. பட் வால்யூம் கம்மியாக இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ண வேண்டாம். ஆல்சோ வந்துக்கிட்டு இந்த வெரைட்டியை பார்த்து நம்ம ட்ரை பண்ணுறது ரொம்பவுமே வேஸ்ட்டு. பிகாஸ் வந்து எனக்கு ஹேர் ஃபால் இன்க்ரீஸ் தான் ஆச்சு, கம்மியெல்லாம் ஆகலை இந்த கண்டிஷ்னர் போட்ட பிறகு. ப்ளஸ் வந்து ஷாம்புலையும், அதாவது டவ் ஷாம்புலையும் பார்த்துட்டிங்கன்னா சேம் இதே மாதிரி 8 வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த ஷாம்பு ட்ரை பண்ணி நம்ம இதை ட்ரை பண்ணால் ஒர்க் ஆகுமான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காகவும் அந்த 8 வெரைட்டிஸில் ஹேர் ஃபால் ரெஸ்க்யூ ஷாம்பு ப்ளஸ் ஹேர் ஃபால் ரெஸ்க்யூ கண்டிஷ்னர் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு அதுவும் பெருசாக ஒர்க் ஆகலை, எக்ஸ்ட்ரா தான் ஹேர் ஃபால் ஆகுது. ஸோ ஆல்மோஸ்ட் 1.5 மந்த் நான் இந்த ரிவ்யூக்காகவே ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு பெருசாக ஒர்க் ஆகலை. ஸோ உங்களுக்கு வால்யூம் ஹேராக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து நார்மலான ஹேர் டைப் தான், எனக்கு வால்யூம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு இந்த கண்டிஷ்னர் ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம். அண்ட் இதில் வந்துக்கிட்ட நான் பார்த்து இம்ப்ரெஸ் ஆன விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, இன்டென்ஸ் ரிப்பேர் ஹேர் கண்டிஷ்னரில் வந்துக்கிட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தது கெராட்டின் ஆக்டிவிட்டீஸ், ரிப்பேர் டேமேஜ், டீப் இன்சைட், அந்த மாதிரி நிறைய விஷயம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு எதுவுமே வந்துக்கிட்டு ஃபீல் ஆகலை. நான் அதை நினச்சி தான் இம்ப்ரெஸ் பண்ணி இதை ட்ரை பண்ணேன். பட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய ஷாம்புவே வந்துக்கிட்டு நம்ம ஹேரை ரொம்ப ஷைன் பண்ணுது. ஸோ வந்து நம்ம அடிஷ்னலாக கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. நிறைய ஷாம்பு வந்துக்கிட்டு நம்ம வாஷ்லேயே வந்து நல்லாவே வந்து ஷைனிங் கொடுக்குது. ஸோ அந்த மாதிரி ஷாம்பு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வால்யூம்டு ஹேராக இருந்துச்சு அப்படின்னா டவ் வந்து ஒரு நல்ல கண்டிஷ்னர்னு நான் சொல்வேன். 10 out of 10 கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஹேர் வால்யூம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா டவ் கண்டிஷ்னர் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 மார்க்ஸ் தான் என்னால் கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராடக்ட் ட்ரை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ப்ளீஸ் லைக் திஸ் வீடியோ அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் திஸ் சேனல். ஆல்சோ ஷேர் டு யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஆஸ்க் தெம் டு சப்ஸ்கிரைப் திஸ் சேனல். தேங்க்யூ.